தமிழகத்தின் பாரம்பரியம் மஞ்சு விரட்டு, எருதுகட்டு, ஜல்லிக்கட்டு இது வந்து கண்டினியூவாக நடந்துகிட்ருக்கு. 2 வருஷம் கொரோனா பீரியடுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ரெகுலராக நடக்குது. இந்த எப்படி நடந்துச்சுன்னா எந்த மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்டெல்லாம் இருந்துச்சு அதை பற்றி சொல்லுங்கள். 2022 வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து அருமையாக அமைச்சிருந்தாங்க. மாடு வந்து ஒன்பில் இப்போ சென்ட்ரலாக நுழைய முடியாது, செய்ய முடியாது. இப்போ லைன் பிரகாரம் வர மாதிரி நல்லா அமைப்பான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி தான் எல்லா மாவட்டத்தில் பண்ணுக்கிறாங்க. என்ன இன்னொரு விஷயம்னாக்கா, ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு அட்டை கொடுத்து 2 ரவுண்டு போட வைக்கணும். அது முக்கியமாக தேவைப்படணும். ஒரு அட்டை போட்டு மறு அட்டை இன்னொரு அட்டை போட்டுங்கிறாங்க. நாமெல்லாம் இப்போ நாங்களாம் வந்து 10 வருஷத்துக்குள்ளே அடிக்கிறோங்க. நாங்கள் ஃபஸ்ட் அடிக்கிற இது எங்களுக்கு வாய்ப்பே வர்றதில்ல. பெரிய பெரிய மாட்டுக்காரங்க 2 அட்டை 3 அட்டை போட்டு அவங்களே எடுத்து போயிடுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோங்க, நாங்களே அவங்க செலவு பண்ணணும், நாங்களே செலவு பண்ணி போகிறோங்க. எங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. மாடு பரிசு வாங்க தான் பேரை தவிர எங்களுக்கு ஒன்றும் கட்டுப்படாது. வண்டி வாடகை, சாப்பாடு கூட, ஆளு குளிக்கு ஒன்றுமே பிரயோஜனம் போகிறதில்ல. ஒரு மாட்டுக்கு ஒரு அட்டை போட்டு 2 ரவுண்டு விட்டாங்கனாக்கா எங்கள் மாடு 10 கிலோ அடிக்கிற மாடு வந்து ஒன்று கிட்ட அடிக்கும். நானும் 2 ரவுண்டு கருத்துனால வந்து அது மாதிரி இப்போ செய்கிறதில்ல. இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிறப்பாக பண்ணாங்க. இந்த 2023 கூட அது மாதிரி தான் பண்ணோம். ஒரு தெருவுக்கு வந்து 250 அட்டை கொடுத்து 2 ரவுண்டு போட வைக்கணும். டைமும் கொடுக்கணும். அதிகாரிங்க வந்து டைமும் கொடுக்கணும். 8 மணிக்கெல்லாம் போட சொல்கிறாங்க மாடு. நாங்கள் 4 மணிக்கெல்லாம் இப்போ 3 மணிக்கெல்லாம் எழுந்து போகிறோங்க வரோங்க. ஒன்றும் செய்ய முடியறதில்ல. டைமிங் வந்து எந்த டைம்லேருந்து எந்த டைம் வந்து இருந்தால் நல்லா இருக்கும்? எங்களுக்கு 11 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் கொடுத்தா போதும். எங்களுக்கு அதே போதுமானது. 11 மணிலேருந்து இப்போ 4 மணி வரைக்கும் கொடுத்தா போதும். எங்களுக்கு அதே போதுமானது. அதே நாங்கள் இப்போ மணிக்கு அதிகாரிங்க வந்து இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அதிகாரிங்க இருந்தால் மாடு வந்து யார் எங்கேயோ இப்போ அடிக்கும், அவங்கள கொண்டாந்து போடுறாங்க, ஒன்று எடுத்துக்கிட்டு நிப்பாட்டுறாங்க. இப்போ ஆந்திராவில் போனோங்க, 10,000 ரூபாய் செலவு பண்ணி போனோங்க. அங்கே போனோன்னு யார் செத்துட்டான்னு மாடு விடாத எல்லா மாடு நான் 3 மணிக்குள்ளே எழுந்து போய் வேஸ்ட்டாக தான் வந்தேங்க. 10,000 ரூபாய் செலவு பண்ணி வேஸ்ட்டாக தான் வந்தேங்க. என் மாடு பரிசு அடிக்கிற மாடு நாங்கள் எட்டுன்னு போய்க்கிறேங்க. எங்களுக்கு மாடு விடும்போது பரிசு இல்லை, யாருக்குமே பரிசு இல்லை. அது ஊருக்காரங்க தான் லாபம் ஆச்சு. ஊருக்காரங்க என்ன பண்ணுறாங்க, 500 அட்டை 600 அட்டை கொடுக்குறாங்க. அது மாதிரி கொடுக்கக்கூடாது. அரசாங்கமே கொடுக்கணும் அட்டைன்றேன். ஒரு மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டு விட்டாங்களாக்கா அரசாங்கம் சீலோட ஒரு அட்டை அது வந்தால் நம்மளுக்கு மாடெல்லாம் வச்சுருக்கிறவங்களும் இல்லாத பட்டவங்களும் நான் நல்லா பழிக்கலாம். அது மாதிரி கொடுத்தாங்களாக்கா. வைக்கிற பரிசு 50 பரிசு வைக்கிறாங்க, 60 பரிசு வைக்கிறாங்க. 50 பரிசு 60 பரிசுன்னா கூட அது கூட இப்போ இந்த ஒருத்தர் 2 அட்டை போட்டு வாங்கிட்டு போகிறாங்க. நம்மளாம் சும்மா நின்றுருங்க. அதனால் வந்து 100 பரிசு வைக்கலாம். 250 அட்டை வச்சு 100 பரிசு வைக்கலாம். 3 லட்சம் வைக்கிறது 4 லட்சம் வைக்கிறேன்றாங்க. அது ஒரு புள்ளிக்கே போகுது. அடுத்து நம்ம 2வது பரிசு அடிக்கிறனாக்கா ஒரு புள்ளியில் வந்து 4 லட்சம் வாங்கிட்டு போகிறோம். நான் 3 லட்சம் வாங்கிட்டு போகிறேன். 1 லட்சம் வேஸ்ட்டாக போகுது. அந்த 1 லட்சம் ஈக்குவல் பண்ணி டிவைட் பண்ணி கரெக்டாக கொடுத்தாங்கனாக்கா எங்களுக்கு போதுமானதாக்கம். 100 ஒரு எடுத்துக்காட்டில் 100 பரிசு வைக்கணும். 250 அட்டை வைக்கணும். ஏன்னு கேட்டால் அப்போ தான் கரெக்டாக 2 ரவுண்டு போகிறதுனால வந்து 2 ரவுண்டு ஓடுற மாடுங்குது, ஒரே ரவுண்டில் ஓடுற மாடுங்குது. ஃபஸ்ட் ரவுண்டு ஓடுறோம், அவன் ஃபஸ்ட் பிளேஸ் அடிச்சிடும். அது 2வது ரவுண்டு போச்சுன்னா ஏற்றிடும். அது எங்களுதில் அது மாதிரி இல்லை. எத்தனை ரவுண்டு போட்டாலும் சரி, குறைச்சிருந்தா மற்ற ஏற்றிருந்தாலும் சரித்திரமே கிடையாது. தடி கட்டி விட்றதாங்க சேஃப்டி ஆக்குதுங்க. தடி கட்டாத விட்டாலும் வேஸ்ட்டுங்க. மாடு சில மாடு தடி கட்டி மாடுனாக்கா தடியில் பார்த்து கொம்புக்குன்னு நேராக போயிடும். தடி கட்டாக போச்சுன்னா ஆளு மேலே எகிரி போயிடுது. தடி கட்டி விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். மாடு போகிறதுக்கு வரதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும்.